என் ஆசை சட்டகங்களுக்குள் பொருந்தி போகிறது உன் பெயர். என் ஆசை சட்டகங்களுக்குள் பொருந்தி போகிறது உன் பெயர். உன் தீண்டலில் தினவெடுத்து சிலிர்க்கிறது என் உடல். ரோமங்கள் கூச வாசங்கள் கூட்டி, ரோமங்கள் கூச வாசங்கள் கூட்டி, 3ஆம் ஜாமத்தில் முகமெல்லாம் ரேகை செய்கிறாய். முதல் மழை விழுந்த புற்களாய் கூசி நெழுகிறேன். சட்டென முகம் விளக்கி தட்டி கொடுக்கும் உன் கைகளுக்குள் தாய்மையின் கதகதப்பு. எடிசனுக்கும் உனக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. எடிசனுக்கும் உனக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. எடிசன் செவியற்று இருந்தான், நீ செவியற்றவன் போல் இருப்பாய். உன் ஆராய்ச்சிகள் எப்போதும் மூக்கில் தொடங்கி முத்தத்தில் முடிகிறது. உன் ஆராய்ச்சிகள் எப்போதும் மூக்கில் தொடங்கி முத்தத்தில் முடிகிறது. அடிக்கடி வரும் பிழைகள் போல, அடிக்கடி வரும் பிழைகள் போல உறுத்தும் வார்த்தைகளால் ரணம் செய்கிறாய். மன்னிப்புகள் எல்லா நேரமும் சாத்தியமில்லை. முடிந்தால் சாய்ந்து கொள், தோள் கொடு. அடிக்கடி வரும் விலைகள் போல உறுத்தும் வார்த்தைகளால் ரணம் செய்கிறாய். மன்னிப்புகள் எல்லா நேரமும் சாத்தியமில்லை. முடிந்தால் சாய்ந்து கொள்ள தோள் கொடு. என் அந்தி மந்தாரை, என் செவ்வானம், என் கார்கால குளிர், என் பனிவிழும் இரவு, என் பவள மல்லி, என் பாலைவனம், என் அலை சூழ்ந்த கடல், என்னை ஆலிங்கனம் செய்யும் மலை, என் நேற்று, என் இன்று, என் நாளை, இத்தியாதி இத்தியாதி என்று விவரிக்க முடியாத, விவரிக்க முடிந்த அத்தனையிலும் என்னை ஆளும் நீ. விழா எலும்பு பிடித்து வீண் பிடிவாதம் தளர்த்து, விரிக்கும் கண்களில் விழும் பிம்பமெல்லாம் நீ நிரம்பி இருக்கும் காதல் ஊற்று. விழா எலும்பு பிடித்து வீண் பிடிவாதம் தளர்த்து, விரிக்கும் கண்களில் விழும் பிம்பமெல்லாம் நீ நிரம்பி இருக்கும் காதல் ஊற்று. காதலை காதல் செய். நான் தேர்ந்தெடுக்கும் சிறகில் வானம் செய்பவனே, நான் என்ற சுயமுடை. நான் தேர்ந்தெடுக்கும் சிறகில் வானம் செய்பவனே, நான் என்ற சுயமுடை. கூடுகள் எல்லாம் வீடுகளாய் இருப்பதில்லை. கூடுகள் எல்லாம் வீடுகளாய் இருப்பதில்லை. காதல் வெறும் வார்த்தைதான், வா வாழலாம். காதல் வெறும் வார்த்தைதான், வா வாழலாம். இது ரொம்ப நாளாக ஸ்டேஜில் சொல்லணும்னு எழுதி வைக்கப்பட்ட கவிதை. ஒரு புத்தகத்தையும் பெண்ணோட மனசையும் கம்பேர் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கவிதை. புத்தகங்களுக்கு இந்த அலமாரி மிகவும் பழக்கப்பட்ட ஒரு இடம்தான். புத்தகங்களுக்கு இந்த அலமாரி மிகவும் பழக்கப்பட்ட ஒரு இடம்தான். அடைக்கப்பட்ட அலமாரிக்குள் கதைத்து கொண்டிருக்கும் புத்தகங்கள், அடைக்கப்பட்ட அலமாரிக்குள் கதைத்து கொண்டிருக்கும் புத்தகங்கள் ஒவ்வொன்றுக்கும் இதுவரை மௌனியாகவே இருந்துவிட்ட பெண் குரலின் சாயல். யாருமே தன்னை தீண்டாத போது அலமாரியின் கதவு இடுக்கில் கொஞ்சமாய் நுழையும் காற்று மென் தீண்டலாய் புத்தகத்தை வருடுகிறது. வருடம் முழுவதும் ஒட்டடையும் தூசியும் படிந்து போன புத்தகங்களை பார்க்கும்போது கடைசியாக எந்த தேதியில் எந்த புத்தகத்தை வாசித்தோம் என மறந்து போன நினைவு தூசியாய் ஒட்டி கொண்டது. தினமும் ஒரு புத்தகமாவது வாசிக்கும் பழக்கம் அவனுக்கு. ஒரு முறை கூட அவள் மனதை படித்தது இல்லை. இதுவரை அவன் படித்த ஒரு புத்தகத்தின் ஒரு வரியில் கூட அவன் அவளை வாசித்தது இல்லை. ஒவ்வொரு முறை அவன் புத்தகம் படிக்கையில் தேநீர் குவளையும் படித்த பின் விளக்குகளை அணைப்பதற்கும் அவளின் உதவி அவனுக்கு தேவையாயிருந்தது. காலை எழும்போது ஒரு முறை கூட அவன் யோசித்தது இல்லை இரவு யார் விளக்கை அணைத்திருக்க கூடும் என்று. அவள் அவனை முழுதாய் வாசித்திருந்தாள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பக்கமாய் ஒவ்வொரு வரியாய் அவனை பிடித்து விரலின் ரேகைக்குள் புதைத்திருந்தாள். இப்படித்தான் எல்லா அலமாரிக்குள்ளும் வாசிக்கப்படா புத்தகங்கள் செல்லரித்து கொண்டிருக்கும். இப்படித்தான் எல்லா அலமாரிக்குள்ளும் வாசிக்கப்படா புத்தகங்கள் செல்லரித்து கொண்டிருக்கும். தனக்குள்ளே பேசி பேசி இறுதியில் வார்த்தைகள் பொதிந்த வரிகளாய், தனக்குள்ளே பேசி பேசி இறுதியில் வார்த்தைகள் பொதிந்த வரிகளாய் யாராவது தன்னை படிக்க வேண்டும் என ஏங்கிக் கொண்டிருக்கும். முழுவதுமாய் செல்லரித்து பக்கங்கள் சிதைந்து போவதற்குள், முழுவதுமாய் செல்லரித்து பக்கங்கள் சிதைந்து போவதற்குள் பூட்டிய அலமாரியை திறந்து ஒரு முறையாவது அவளை படித்து விடுங்கள். அவள் வாசிக்கப்பட வேண்டிய ஆழமான இரகசியங்கள் பொதிந்த புத்தகம். அவள் வாசிக்கப்பட வேண்டிய